அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு செரினாஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம கிச்சன்ல ரொம்ப சூப்பரான இந்த சம்மருக்கு ஏத்த இளநீர் பாயாசம் தான் செஞ்சு காமிக்க போறேன். இந்த இளநீர் பாயாசம் செய்யறதுக்கு நான் இன்னைக்கு 1 டம்ளர் அளவுக்கு பாலை சேர்த்திருக்கேன். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க கூடாது, அப்பதான் இந்த பாயாசம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பால் கொதி 10 நிமிஷத்துக்கு நம்ம லோ ஃப்ளேம்ல கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். இப்போ இது கூடவே 3 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ 2 இளநியை குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது, இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அதே மாதிரி 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காவை மிக்ஸி ஜாரில் சேர்த்து தேங்காய் பால் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பால் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சியில் ஏற்கனவே கரகரப்பாக அரைச்சி எடுத்துருக்க இளநீ சேர்த்துக்கலாம். இளநீ சேர்க்கும் போது கண்டிப்பாக பால் கொஞ்சம் கூட சூடாக இருக்கக்கூடாது. இப்போது இது ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூடவே நம்ம ஏற்கனவே தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் திக்காக இருக்கணும் இந்த தேங்காய் பால், அப்போ தான் இந்த பாயாசம் நல்லாயிருக்கும். தேங்காய் பால் சேர்த்து நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது கூடவே 1/2 டம்ளர் அளவுக்கு இளநீர் சேர்த்துக்கலாம். இளநீர் சேர்த்து நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இளநீர் சேர்க்கும் போது கண்டிப்பாக 1/2 மணி நேரத்துக்கு மேலே வெளியில் வச்சு சாப்பிட முடியாது, கெட்டு போயிடும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 4லேருந்து 5 மணி நேரம் வரைக்கும் இந்த பாயாசம் வச்சு சாப்பிட்லாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கட் பண்ணி எடுத்த இளநீர் இது கூட சேர்த்துக்கலாம். இளநீர் சேர்த்து நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அப்போ தான் சாப்பிடும்போது கொஞ்சம் கிரன்ச்சியாக இருக்கும். இப்போ தனியாக ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதும் முந்திரி திராட்சை சேர்த்து 2மே நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த பாயசத்து கூட ஜவ்வரிசி சேர்த்து செஞ்சீங்கன்னா இன்னும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இந்த பாயசத்துக்கு நான் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சுகர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கும் போது டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். இப்போ நம்ம முந்திரி திராட்சை இது 2யுமே நெய்யில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். ஃப்ரை பண்ணி எடுத்ததை நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க பாயசத்தை கூட சேர்த்து நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை இப்படியே சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், இல்லைனா சில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இளநீர் சேர்த்ததுனால 1/2 மணி நேரத்துக்கு மேலே வெளியில் வச்சு சாப்பிட முடியாது. அதனால நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுங்க, டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் செரினாஸ் கிச்சன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்டை எனக்கு போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. தேங்க்யூ.